அன்பர்களே, இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, கேரளாவைச் சேர்ந்த தெரேசா புத்தூர் என்ற பெண்மணி ரோம் நகரசபைக்கு நிர்வாக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கேரளாவைச் சேர்ந்த தெரேசா புத்தூர் ரோம் நகருக்கு 35 ஆண்டுகளுக்கு முன்பே சென்று விட்டார். தற்போது அங்குதான் வசித்து வருகிறார். அதை பற்றி தான் காணொளி. மேலும் விவரங்களுக்கு காணொளி உள்ளே சென்று பார்க்கலாம். அன்பர்களை, தயவு செய்து இந்த காணொளியை முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க காணொளிக்கு உள்ளே போகலாம். தெரேசா புத்தூருக்கு பிறந்த ஊர் தோப்பம்பாடி, கொச்சினுக்கு அருகில் உள்ளது, கேரளாவில். வரலாற்று சிறப்புமிக்க வகையில் ரோம் நகரின் நிர்வாக குழு உறுப்பினராக கேரளாவைச் சேர்ந்த தெரேசா புத்தூர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ரோம் நகரசபைக்கு இந்திய பெண் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக இருந்த தெரேசா இத்தாலிய குடிமக்கள் பெரும்பான்மையாக உள்ள ஒரு பகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்று கட்சியின் தேசிய கவுன்சில் உறுப்பினர் சிபி மணி குமாரமங்கலம் தெரிவித்தார். தெரேசா புத்தூர் 35 ஆண்டுகளுக்கு முன்பு செவிலியராக ரோம் நகர் சென்றடைந்தார். அவர் கடந்த 15 ஆண்டுகளாக ஜனநாயக கட்சி உறுப்பினராக இருந்தார். சுகாதாரத்துறையிலும் சமூக நலத்துறையிலும் தெரேசாவின் செல்வாக்கு அவரது தேர்தலில் வெற்றி பெற உதவியது. இவரது கணவர் கொச்சியைச் சேர்ந்த பக்கச்சன் ஜார்ஜ் மற்றும் குழந்தை வெரோனிகா மற்றும் டேனியல் விடுமுறையின் போது குடும்பத்துடன் கேரளா வருவது வழக்கம். அன்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் நல்லதொரு சந்தர்ப்பத்தில் அடுத்த காணொலியில் விரைவில் உங்களை சந்திக்க காத்து கொண்டிருக்கும் உங்களின் பேரன்பிற்குரிய பேராசிரியர் ரத்தின வடிவேல் பழனி அரவிந்தர் அன்னை அருள் சேனலிலிருந்து இந்த காணொலியை முழுமையாகவும் பொறுமையாகவும் பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.